அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மருதவள்ளியம்மாள் திறன் பயிற்சி மையம் சார்பில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் RSIR சர்க்கியூட்டு. அது வந்து கரண்ட் காயில் ரிலே வச்சு எப்படி ஆன் பண்ணுறதுங்கிற பற்றி முதல்ல தியரிட்டிக்கலாக டெமோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்குற வீடியோஸும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ட் இண்டக்ஷன் ரன் மோட்டார் ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸர், இது ஒரு மாடல். இந்த RSIR மோட்டாரை வந்து கரண்ட் காயில் ரிலே வச்சு எப்படி ரன் பண்ணுறது அப்படிங்கிறத தியரியாக டெமோ பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து கம்ப்ரஸர் டெர்மினல் CRS. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இது வந்து கரண்ட் காயில் ரிலே. இந்த கரண்ட் காயில் ரிலேன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, இந்த காயில் வழியை கரண்ட்டு ஃப்ளோ ஆகும்போது உள்ளே இருக்க பிளஞ்சர் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ கரண்ட்டை அடிப்படையில் ஒர்க் பண்ணுறதுனால இதுக்கு பேர் கரண்ட் காயில் ரிலே. அப்புறம் வந்து தொடு முனைகள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சர்க்யூட்டை நல்லா பாருங்களேன். காமனுக்கு ஒரு லைன் கொடுத்துருக்கேன். ரன்னிங்கு போகிற லைன் வந்து கரண்ட்டு காயில் வழியை போயிட்டு தான் ஆர் டெர்மினலுக்கு போகுது. ஸோ இந்த கரண்ட் காயில் ரிலே வந்து ரன்னிங் டெர்மினலோட நம்மளுக்கு எப்படி இணைக்கப்பட்டிருங்க, தொடர் இணைப்பாக இணைக்கப்பட்டிருக்கு. இந்த பிளஞ்சர் மேலே போய் டச் ஆச்சுன்னா இந்த கான்டாக்ட் பாயிண்ட் கடையில் இணைப்பு ஏற்பட்டு ஃபேஸ் வந்து உங்களுக்கு எஸ் டெர்மினல் போய் ரீச் ஆகும். இப்போ நம்ம 230 வோல்ட் பவர் சப்ளை கொடுக்குறோம். அந்த 230 வோல்ட் பவர் சப்ளை முதல்ல ரன்னிங் வைண்டிங் மட்டும் தான் போகும். மேலே ஒரு லைன் காமன் நியூட்ரல் போயிடுச்சுன்னா கீழே வந்து ஃபேஸ் வந்து காயில் வழியாக ரன்னிங் டெர்மினல் போயிடும். ஆனால் எஸ் வைண்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்லி நியூட்ரல் மட்டும் தான் போயிருக்கும், ஃபேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே வந்து திறந்த நிலையில் இருக்குது. இந்த கம்ப்ரஸர் வந்து தொடக்கத்தில் 2 வைண்டிங் வேலை செஞ்சால் தான் ரன்னாக ஆரம்பிக்கும். ஒரு வைண்டிங் மட்டும் நம்ம சப்ளை கொடுக்கும்போது அந்த ரன்னிங் வைண்டிங் மட்டும் இருந்து ரோட்டாரை வந்து சுழல வைக்க முடியாது. இந்த ஹை கரண்ட்டு ரன்னிங் வைண்டிங் எடுக்கும். அந்த அதிக அளவு ஹை கரண்ட்டு நியர்லி ஒரு 5 ஆம்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய ஹை கரண்ட் வந்து இந்த கரண்ட் காயில் வழியே தான் ஃப்ளோ ஆகும். அப்போ இந்த காயில் வழியே அதிகமான அளவு மின்னோட்டம் பாயும் பொழுது இந்த காயிலை சுற்றி ஒரு காந்த சக்தி அதிக அளவில் ஏற்படும். இந்த அதிக காந்த சக்தியின் காரணமாக அந்த காயிலுக்குள் நடுவில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு தண்டு தானாகவே மேல் நோக்கி எழும்பும். இது போய் மேலே உங்களுக்கு டச் ஆகிடும். டச் ஆன உடனே இங்கே இருக்க ஃபேஸில் இங்கே ஜம்ப் ஆகி உங்களுக்கு எஸ்ஸுக்கு டெர்மினல் சப்ளை போகும். இப்போ உடனே இப்போ 2 சப்போர்ட் யார் வந்துட்டா, ஸ்டார்டிங் வைண்டிங் வந்துருச்சு. ஸ்டார்டிங் வைண்டிங் சப்போர்ட்டில் மோட்ரு ஸ்டார்ட் ஆகி ஃபுல் ஸ்பீடு ரீச் ஆக ஆரம்பிக்கும். மோட்டருடைய ஸ்பீடு மேக்ஸிமம் ரீச் ஆன உடனே இந்த 2 வைண்டிங் எடுக்கக்கூடிய கரண்ட்டுடைய அளவு என்னாகுங்க, குறையும். அதுவும் குறிப்பாக ரன்னிங் வைண்டிங் எடுக்கக்கூடிய கரண்ட் குறையும் பொழுது இந்த காயில் வழியாக செல்லக்கூடிய மின்னோட்டத்தின் அளவும் குறையும். இதனால் இந்த கரண்ட் காயில் ஏற்படக்கூடிய காந்த சக்தியின் அளவு குறைகிறது. உள்ளே இருக்கக்கூடிய இரும்பு தண்டு தன் எடையின் காரணமாக வந்து கீழே இறங்கிடும். அப்போ இந்த தொடுமுனைகள் விலகிக்கொள்ளும். இந்த நிலையில் வந்து நம்மளுக்கு எஸ் வைண்டிங் எஸ் டெர்மினல்கள் செல்லக்கூடிய ஃபேஸ் லைன் வந்து தொடர்பு துண்டிக்கப்படும். அப்போ ஒன்லி உங்களுக்கு ரன்னிங் வைண்டிங் மட்டும் 230 வோல்ட் போகும். காமனுக்கு ஒன்லி நியூட்ரல் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். ஃபேஸ் வந்து இங்கே டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. அப்படிங்கும்போது இப்போ வந்து சிங்கிள் வைண்டிங்கில் இந்த மோட்ரு வந்து நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது கம்ப்ரஸர் எவ்வளோ நேரம் ஓடுதோ அவ்வளோ நேரம் ரன்னிங் வைண்டிங்கில் மட்டும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இதை நீங்கள் நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கரண்ட் காயில் ரிலே பார்த்தீங்கன்னா வாட்டர் கூலர், டீப் ஃப்ரீசர்ஸ் எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஃப்ரிட்ஜில் பயன்படுத்தக்கூடிய கரண்ட் காயில் ரிலே பார்த்தீங்கன்னா நேராக போய் டெர்மினல்லே மாற்ற மாதிரி இருக்கும். வாட்டர் கூலர், டீப் ஃப்ரீசர்லாம் சில மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் காயில் ரிலேவே தனியாக மாற்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்படி மாட்டும் போது நீங்கள் பொசிஷன் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் தலைகளாவோ சாய்ச்சோ வச்சிடக்கூடாது. அந்த நேருக்கு நேரம் வச்சா தான் அந்த பிளஞ்சர் வந்து சாதாரண நம்ம புவியீர்ப்பு காரணமாக கீழே இருக்கும். அது வந்து காந்த சக்தி காயில் ஏற்பட்டால் மட்டும்தான் என்ன ஆகும், மேல் நோக்கி போகிற மாதிரி அந்த அமைப்பு இருக்கணும். அதை உங்கள்கிட்ட கவனத்துக்காண்டி சொல்கிறேன். வாங்க நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். இந்த கம்ப்ரஸர் கரண்ட் காயில் ரிலே வச்சு நம்ம ரன் பண்ண போகிறோம். இந்த முதல்ல அது காயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காயில் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகி இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. அதுக்கு நேராக இந்த ஹோல்ஸ் தான் வந்து ஆர், பக்கத்தில் இருக்கிற ஹோல்ஸ் வந்து எஸ். இப்போ உள்ளே இருக்கிற ஸ்பேர்ஸை மட்டும் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து காயில் வந்து சப்ளை வந்துட்ட இடம். அங்கேருந்து இது லைன் வந்து கண்டினியூ, அது வந்து ஆர். இது வந்து பக்கத்தில் இருக்கு பாருங்கள். இந்த பின் வந்து எஸ். இந்த பிளஞ்சர் எப்போ மேல் நோக்கி வரும்னா இந்த காயிலில் வந்து அளவுக்கு அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டு டெவலப் ஆனால் மட்டும்தான் இந்த பிளஞ்சர் மேலே வரும். ரிலே வச்சு நாங்கள் மாட்டி வித் ஓஎல்பியோட நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த ஓஎல்பி எடுத்து கரெக்டாக மாட்ட போகிறாரு பாருங்கள். இப்போ அந்த ஓஎல்பியை வந்து மாட்டியாச்சு. நம்ம ரிலே மாட்ட சொல்கிறேன். ரிலே மாட்டார் பாருங்கள். ரிலே மாட்டேன். அதுக்கடுத்து சப்ளை கொடுக்க போகிறோம். ஓஎல்பிக்கு ஒரு லைனு, ரிலேக்கு ஒரு லைன். ஒரு லைன் ஓஎல்பியில் கொடுத்தாச்சு. இன்னொரு லைன் வந்து கரண்ட் காயில் ரிலே கொடுத்துட்டோம்.
சப்ளை கொடுத்துருக்கு. ஆன் பண்ணுறோம். இந்த ஆம்ஸ் மீட்டரை பாருங்கள். ஹை ஆம்ஸ் போயிட்டு டக்குன்னு குறையும் பாருங்கள். பார்த்தீங்களா? இன்னொரு தடவையும் பட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன் பண்ணுது கரண்ட் காயில் ரிலே. ரிலேவுடைய மேலே மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ளஞ்சர் உங்களுக்கு தெரிற மாதிரி நான் காமிச்சிருக்கேன். ப்ளஞ்சர் தெரியுதுங்களா? ரன்னிங் வைண்டிங் மட்டும் தான் சப்ளை கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், அவர் சுவிட்ச் ஆன் பண்ண உடனேயே ரன்னிங் வைண்டிங்கில் வந்து கரண்ட் அதிகமாக எடுக்கும். அந்த டயத்தில் அந்த ஆம்ஸ் மீட்டரையும் பாருங்கள். அப்போ அந்த ப்ளஞ்சரையும் பாருங்கள். ஆன் பண்ணுப்பா. பார்த்தீங்களா? மேலே எழுந்திரிச்சிக்குது பாருங்கள். ஃபைனலாக ஒரு தடவை போட சொல்கிறேன். போடுப்பா. பார்த்தீங்களா? மேலே வச்சு பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணிட்டுப்பா. இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது திருத்தங்கள் இருந்தாலும் தாராளமாக சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடை பெறுவது மருதவள்ளி அம்மாள் மனோகர். நன்றி, வணக்கம்.